வணக்கம். என் பெயர் முவினா. அதிகாரம் பெயர் அருளுடைமை. அதிகாரம் எண் 25. குறள் எண் 1. குறள்: அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் புல. பொருள்: அருளாகிய செல்வமே செல்வத்துள் எல்லாம் சிறந்த செல்வம். பொருள்களாகிய பிற வகை செல்வங்கள் எல்லாம் இழிந்தவரிடத்திலும் உள்ளனவே. நன்றி. வணக்கம். என் பெயர் முவினா. அதிகாரம் பெயர் அருளுடைமை. அதிகாரம் எண் 25. குறள் எண் 2. குறள்: நல்லாற்றான் நாடி அருளாள்கள் பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. பொருள்: நல்ல வழியிலான ஆராய்ந்து அருளை செய்க. பல வழியாக ஆராய்ந்தாலும் அப்படி அருள் செய்தலே உயிருக்கு உறுதுணையாகும். நன்றி. வணக்கம். என் பெயர் முவினா. அதிகாரம் பெயர் அருளுடைமை. அதிகாரம் எண் 25. குறள் எண் 3. குறள்: அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகல். பொருள்: இருள் அடர்ந்திருக்கும் துன்பம் உலகமாகிய நரகத்திற்கு செல்லுதல் அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு ஒருபோதுமே இல்லையாகும். நன்றி. வணக்கம். என் பெயர் முவினா. அதிகாரம் பெயர் அருளுடைமை. அதிகாரம் எண் 25. குறள் எண் 4. குறள்: மண்உயிர் ஓம்பி அருள் ஆள்வார்க்கு இல் இன்ப தன்உயிர் அஞ்சும் வினை. பொருள்: நிலைபெற்ற உலகத்தில் உள்ள உயிர்களை காத்து அருள் செய்து வழங்குகின்றவனுக்கு தம் உயிரைக் குறித்து அஞ்சுகின்ற தீவினைகள் இல்லை. நன்றி. வணக்கம். என் பெயர் முவினா. அதிகாரம் பெயர் அருளுடைமை. அதிகாரம் எண் 25. குறள் எண் 5. குறள்: அல்லல் அருள்வார்க்கு இல்லை வழிவங்கும் மல்லமா ஞாலங் கரி. பொருள்: அருள் கொண்டவராக வாழ்பவர்களுக்கு எந்த துன்பமுமே இல்லை. காற்று உயிர் வழங்குதலால் வாழும் வளமான பெரிய உலகமே இதற்கு சான்று. நன்றி. வணக்கம். என் பெயர் முவினா. அதிகாரம் பெயர் தவம். அதிகாரம் எண் 27. குறள் எண் 6. குறள்: தவம் செய்வார் தம் கருமம் செய்யாவர் மற் அல்லாரர் அவம் செய்வார் ஆசையில் பட்டு. பொருள்: தம் உயிருக்கு நன்மை செய்பவர் தவம் செய்பவரே யாவர். மற்றையோர் ஆசைகளுக்கு உட்பட்டு தம் உயிருக்கு தீமைகளை செய்வர்களே ஆவர். நன்றி. வணக்கம். என் பெயர் முவினா. அதிகாரம் பெயர் தவம். அதிகாரம் எண் 27. குறள் எண் 7. குறள்: சுட சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுட சுட நோக்கிற்பவர்க்கு. பொருள்: சுட சுட ஒளிவிடும் பொன்னே போல துன்பம் சுட்டு வருத்த வருத்த தவஞ்செய்பவர்க்கும் உண்மையான அறிவுடைமையானது மேன்மேலும் ஒளிபெற்று வரும். நன்றி. வணக்கம். என் பெயர் முவினா. அதிகாரம் பெயர் அருளுடைமை. அதிகாரம் எண் 25. குறள் எண் 8. குறள்: பொருள் அற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார் மற்று ஆதல் அரிது. பொருள்: பொருள் இழந்தவர்களும் ஒரு காலத்தில் பொருள் வளம் அடைவார்கள். அருள் இல்லாதவரை அதை இழந்ததால் வாழ்வை இழந்தவரை மீண்டும் அடைதல் அரிது. நன்றி. வணக்கம். என் பெயர் முவினா. அதிகாரம் பெயர் அருளுடைமை. அதிகாரம் எண் 25. குறள் எண் 9. குறள்: தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டு அற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். பொருள்: அருள் இல்லாதவன் செய்யும் தர்மத்தை ஆராய்ந்தால் தெளிவில்லாதவன் மெய்நூலிற் கூறப்பெற்ற உண்மை பொருளை கண்டாற் போன்றதே. நன்றி. வணக்கம். என் பெயர் முவினா. அதிகாரம் பெயர் அருளுடைமை. அதிகாரம் எண் 25. குறள் எண் 10. குறள்: வலியார் முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார்போல் செல்லும் இடத்து. பொருள்: தன்னை விட மெலிவானவர் மேல் பகைத்து செல்லும்போது தன்னை விட வலியவர் முன்பாக தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைவிற் கொள்ள வேண்டும். நன்றி.